Hello everyone, Jenslyn Vinod from Farm to Home, Mom's Promise. ஸோ இந்த climate change இப்போ நிறையா இருக்கிறதால நிறைய பேருக்கு வந்து சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி இந்த COVID-19 சுச்சுவேஷனில் இந்த மாதிரி வரும்போது நிறைய பேர் வந்து ரொம்ப நம்ம அது ஒரு டென்ஷன் தரக்கூடிய ஒரு விஷயமா ஆயிடுது. ஸோ இந்த கோல்ட், காஃப் இதெல்லாம் வந்து வரும்போது ஸ்டார்டிங்லேயே அதுக்கு என்ன ஹோம் ரெமெடி குயிக்காக நம்ம பண்ணிடலாம் அப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம குயிக்காக பார்த்துடலாம். ஸோ இதில் நான் சொல்ல போகிறது வேறு எதுவும் இல்லை. ஆனியன் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வந்து ரொம்ப ஸ்டேப்பிளாக இருக்கிற ஒரு விஷயம் வந்து பெரிய வெங்காயம். ஸோ பெரிய வெங்காயம் வந்து நம்ம ஆல்ரெடி இம்யூனிட்டி பூஸ்டிங் சீரீஸில் பார்த்தோம் இல்லையா. பெரிய வெங்காயமில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது, அதுக்கும் இம்யூனிட்டிக்கு என்ன ரிலேஷன்ஸ், அது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ பெரிய வெங்காயம்னு சொல்லும்போது அதில் இருக்கிற குவாசடைன், அதில் இருக்கிற ஃபைட்டோ கெமிக்கல்ஸ், அதில் இருக்கிற சல்ஃபர் காம்பவுண்ட்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல இம்யூனிட்டி பூஸ்டிங் வைட்டமின்ஸ் அண்ட் இம்யூனிட்டி பூஸ்டிங் மினரல்ஸ் லைக் செலீனியம், சிங்க், வைட்டமின் சி இது எல்லாத்தையும் வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு வந்து காஃப், கோல்ட், சோர் த்ரோட் இதெல்லாம் சிம்டம்ஸ் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போவே வந்து நீங்கள் நான் சொல்ல போகிற இந்த ரெசிபியை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இட் வில் பி வெரி ஹெல்ப்ஃபுல் டு கெட் ரிட் ஆஃப் இட் இன் அ கம்ப்ளீட்லி நேச்சுரல் வே. ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு கோல்ட், காஃப், சோர் த்ரோட் அந்த மாதிரி ஆரம்பிக்குதோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மார்னிங் ஒரு 6 o'clock அந்த டைம் இல்லை நீங்கள் மார்னிங் எந்திரிச்ச உடனே ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதை குட்டி குட்டியாக நறுக்கி நீங்கள் வந்து ஒரு கப் தண்ணி போட்டு சோக் பண்ணி வச்சுடுங்க. ஸோ ஒரு 3 to 4 hours அது அப்படியே சோக் ஆகட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு எவ்ரி 3 hours ஒன்ஸ் அந்த தண்ணியிலேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணியை அதை வந்து நீங்கள் குடிக்கணும். ஸோ இதை வந்து நெக்ஸ்ட் டேக்கு வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. அன்னன்னைக்கு கட் பண்ணுற ஆனியன் அன்னன்னைக்கு நீங்கள் யூ ஹேவ் டு த்ரோ இட் ஆஃப் அட் த எண்ட் ஆஃப் த டே. ஸோ அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 3 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியோ நீங்கள் 3 டேபிள் ஸ்பூன் அந்த தண்ணி ஆனியன் சோப் வாட்டர் அதை வந்து நீங்கள் குடிச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டாக இருக்கட்டும், காஃபாக இருக்கட்டும், ஃபீவராக இருக்கட்டும் இது எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக கண்ட்ரோல் ஆகும். அண்ட் எஸ்பெஷலி சோர் த்ரோட் அதுக்கு கூட இந்த ஆனியன் சோப் வாட்டர் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம். இது ஏன்ஷியன்ட் ஈஜிப்ட்லலாம் யூஸ் பண்ணின ஒரு நேச்சுரல் ரெமெடி. பிகாஸ் அவங்களுக்கு ஆனியன் அப்படின்றது வந்து இட் வாஸ் லைக் எட்டர்னல் சிம்பிள். அவங்களுக்கு ஆனியனில் வந்து அவ்வளோ அவங்க அது வந்து கடவுளுக்கு ஈக்குவலாக அவங்க வந்து வழிபடுற ஒரு ஆப்ஜெக்ட் தான் ஆனியன். ஸோ அதில் வந்து அவங்க ஃபாலோ பண்ணின விஷயங்கள் தான் இதெல்லாம். ஸோ இதை வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்குமே வந்து ரொம்ப நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அண்ட் ஆனியனை வந்து அப்படியே ராவாக போடலாமா, குக் பண்ணாமல் எடுத்துக்கலாமா, அதில் வந்து பெஸ்டிசைட் ரெசிடியூஸ்லாம் இருக்காதா அப்படின்ற ஆர்கானிக் ஆனியன்ஸ் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டவங்களுக்கு ஆனியன் இஸ் அ ஒன்லி வெஜிடபிள் தட் ஹேஸ் லோவஸ்ட் பெஸ்டிசைட் ரெசிடியூ. ஸோ அது ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, இன்ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, ஆனியனில் வந்து பெஸ்டிசைட் ரெசிடியூ ரொம்ப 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 கம்மியாக இருக்கிற ஒரே ஒரு வெஜிடபிள் வந்து ஆனியன் தான். ஸோ அது எந்த ஆனியனாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு பெரிய ஆனியன் எடுத்து அதை கட் பண்ணி ஒரு கப் தண்ணியில் சோக் பண்ணி வச்சுட்டு 3 hours ஒன்ஸ் நீங்கள் அந்த தண்ணியை வந்து 3 டேபிள் ஸ்பூன் குடிச்சிட்டே இருக்கும்போது இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு காணாமல் போயிடும். கோல்ட், காஃப், ஃபீவர் அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அகைன் இது எதனால் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற குவாசடைன், சல்ஃபர் காம்பவுண்ட்ஸ், ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் அதெல்லாம் வந்து ஆனியனில் நிறைய இருக்குது. நிறைய ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதால இந்த மாதிரி ராவாக நம்ம அதை எடுத்துக்கும் போது அது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ டெஃபினட்டாக இந்த ரெமெடி ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இது கூடவே ஃபீவர், சோர் த்ரோட்லாம் இருக்கும்போது நீங்கள் ரா ஆனியன்ஸ் கூட ஃபுட்டில் நிறைய சேர்த்துக்கலாம். இப்போது நீங்கள் கஞ்சியோ இல்லை ஏதோ ஒன்று எடுத்துக்கும் போது கூட அந்த ரா ஆனியன்ஸையும் கட் பண்ணி அது கூட சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு அந்த டிசீஸ் ஹீல் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டைம், இந்த கிளைமேட் சேஞ்ச் இருக்கிற டைமில் இந்த ரெசிபி, இந்த ரெமெடியை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போல்லாம் உங்களுக்கு அந்த கோல்ட், காஃப் ஆன்செட்லேயே இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது சிவியர் ஆகாமல் அது மைல்டாக அப்படியே வந்து உங்களுக்கு கிராஜுவலாக ரெடியூஸ் ஆகிடும். ஸோ டெஃபினட்டாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு ரெமெடி பற்றி நம்ம பேசலாம். உணவே மருந்தாகட்டும். நன்றி, வணக்கம்.